ஹே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு ட்ரெயின் ஜேர்னி பண்ண போகிறோம். நான் இப்போ கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கேன். கோயம்புத்தூர் டு மேங்களூர் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸில் புக் பண்ணியிருக்கேன். இப்போ 6:40 மார்னிங் 6:40 ட்ரெயின். மதியானம் 1:30 மணிக்கு மேங்களூர் ரீச் ஆகும். சரி, இந்த ஒரு 7 hours ஜேர்னியை வந்து ஒரு ட்ரெயின் வீலாக எடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. வித் plenty ஆஃப் எக்ஸைட்மெண்ட், ஃபன், ஃபுட்டோட நீங்களும் என் கூட ஜாயின் பண்ணுங்கள். ஹோப்ஃபுல்லி இந்த கம்பைலேஷன் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம கோச்சு, D3 கோச்சு. இந்த ட்ரெயின் பற்றி சொல்லணும் அப்படின்னா, இந்த ட்ரெயினுக்கு ஒரு ஷார்ட் இன்ட்ரொடக்ஷன். இந்த கோயம்புத்தூர்-மேங்களூர் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் வந்து ஜான்வரி 2011 வந்து ஃபஸ்ட்டு இன்ட்ரொடியூஸ் பண்ணாங்க. இந்த ட்ரெயின் வந்து 406 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸை வந்து 7 hours 20 minutes கவர் பண்ணுது. அட் 55 km/h ஸ்பீடு, ஆவரேஜ் ஸ்பீடில். ரொம்ப ஃபேமஸ் ட்ரெயின். எப்போவுமே வெயிட்டிங் லிஸ்ட்டு தான். இன்றைக்கி வந்து அதிசயமாக 130 சீட்ஸ் இனி வேக்கண்ட்டாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வண்டி கிளம்பிருச்சு. 6:55, அரௌண்ட் 15 minutes லேட்டு வண்டி கிளம்புறதுக்கு. இந்த பக்கத்தில் நிற்கிற ட்ரெயின் வந்து கோயம்புத்தூர்-நாகர்கோவில் எக்ஸ்பிரஸ். ஈரோடு மதுரை வழியாக நாகர்கோவில் போகிற வண்டி. அது 7:20 கிளம்புது. கோயம்புத்தூரிலிருந்து மயிலாடுதுறை வரை செல்லும் ஜனசதாப்தி அதிவிரைவு வண்டி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போது காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வாங்கியிருக்கேன். இந்த ட்ரெயினில் வந்து பேண்ட்ரி கார் இல்லை போல தெரியுது. அதனால் ரயில்வே ஸ்டேஷனில் வாங்கியாச்சு. கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்லேயே பூரி மசால் வாங்கியிருக்கேன். 30 rupees இது. ஸோ ரேட் ரீசனபுளாக இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதான் பூரி, அது வந்து மசால். 3 பூரி இருக்குது. 3 பூரி மசாலோட 30 ரூபா. ஓகே, ரேட்டெல்லாம் பரவாயில்ல. ஃப்ரெண்ட்ஸ், பியூட்டிஃபுல் சன்ரைஸ். அழகான ஒரு சன்ரைஸ் பார்த்துட்ருக்கீங்க. டைம் இப்போ 7:05. நல்ல ஒரு மிஸ்டி கோல்ட் மார்னிங் கோயம்புத்தூரில் இன்றைக்கி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம எட்டிமடை தாண்டி ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இந்த இடத்துல வந்து ட்ரெயினோட ஸ்பீட்ஸ் ஜென்ரலி எல்லா வண்டியோட ஸ்பீடும் ரெடியூஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா அது வந்து எலிஃபண்ட் காரிடோர். இங்கே எலிஃபண்ட்ஸ் நிறைய கிராசிங் ஆகிறதுனால இங்கே வந்து ஸ்பீடு கம்மி பண்ணி தான் போவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெயின் பார்த்திங்கன்னா பட்டை கிளப்பிட்டு போய்ட்டுருக்கு. பயங்கரமான ஸ்பீடு. 107, அரௌண்ட் 106 km/h ஆவரேஜ் ஸ்பீடில் ரன் ஆகிட்டுருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், பாலக்காடு ஜங்ஷன் வந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாலக்காடு ஜங்ஷனில் தான் வண்டி கிளம்பிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், பொட்டப்பாலம் ஜங்ஷன். காஃபி நல்லா இருக்குது, பட் கொஞ்சம் இனிப்பு அதிகமாக இருக்குது. 10 rupees ஒரு காஃபி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கேலிக்கட் டவுன் நெருங்கிட்டு வருது. கேலிக்கட் ஸ்டேஷன் பக்கத்தில் வந்துருச்சு. ஃபியூ மினிட்ஸில் கேலிக்கட் ஸ்டேஷனில் இருப்போம். கோழிக்கோடு, த லேண்ட் ஆஃப் மலபார் பிரியாணி வெல்கம்ஸ் யூ. இப்போ எப்படி நம்ம தமிழ்நாட்டில் வந்து மதுரை அப்படின்னா அது ஒரு ஃபுடியோட ஒரு பேரடைஸ் இல்லையா, அந்த மாதிரி கேரளாவில் வந்து கோழிக்கோடு வந்து ஃபுட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். மலபார் பிரியாணி, ஹல்வா எல்லாமே வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. ரொம்ப ஃபுட்டீஸ் எல்லாம் வந்தாங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். இங்கே கூடி சீக்கிரம் நானும் வந்து ஒரு வீடியோ ஒரு ஷூட்டுக்காக நான் வருவேன். நான் வந்து உங்களுக்கு இங்கே இருக்கிற குசின் பற்றி, இங்கே இருக்கிற ஹோட்டல்ஸ் பற்றிலாம் நான் உங்களுக்கு சொல்லுவேன். கூடி சீக்கிரம் அது நடக்கும். பரோடா യാത്രക്കാരുടെ 11 മണി 8 മിനിറ്റുകൾക്ക് നിങ്ങളെ സ്വാഗതം ചെയ്യുന്നു.
கண்ணூர் ஸ்டேஷன் வந்தாச்சு. இப்போ நம்ம காசர்கோடு ஸ்டேஷன்லேருந்து கிளம்பியிருக்கிறோம். இப்போது மேங்களூர் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே போயிட்டுருக்கோம். ஸோ இட் இஸ் 7.5 hour journey comes to an end.